Galaxy Z Flip 6 வந்தாச்சு. ஸோ வாங்க டக்குன்னு ஓப்பன் பண்ணுவோம். ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உடனே அந்த ஃபோன் தான் முன்னாடி இருக்குது. ஸோ எங்களுக்கு கிடைச்ச கலர் ப்ளூ கலர். ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப சட்டலாக அந்த கலர் இருக்குது. நைஸ் பேபி ப்ளூ கலர். அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கவர் டிஸ்பிளே இருக்குது. கேமரா சுற்றிலையும் அந்த ப்ளூ கலர் இண்டிகேஷன் இருக்குது. அதே மாதிரி மெட்டல் ரெயில்லையும் அந்த ப்ளூ கலர் இருக்குது. முன்னாடி உங்களுக்கு பெரிய டிஸ்பிளே இருக்குது. ஸோ இதை மடித்த உடனே உங்களுக்கு இது Z Flip 6ன்னு தெரிஞ்சிடும். பட் இந்த ஃபோனை தவிர்த்து வேறு ஏதாச்சும் பாக்ஸில் இருக்கா அதை நம்ம டக்குன்னு பார்த்துருவோம். ஸோ பாக்ஸ்குள்ளே உங்களுக்கு ஒரு சார்ஜிங் கேபிள், யூசர் மேனுவல், அதே மாதிரி சிம்பின் இஜெக்டர் டூலும் இருக்குது. ஸோ இதை தவிர வேறு ஏதாச்சும் உங்களுக்கு கேள்வி இந்த ஃபோனை பற்றி இருந்துச்சுன்னா கீழே காமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நாங்கள் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த ரிவ்யூக்கு நீங்கள் ஸ்டே டியூன் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.